dual nature of radiation matterல numerical 11th problem. UV light of wavelength 1800 Armstrong is incident on a lithium surface. Consider it as lithium surface. இங்கே UV லைட் வந்து உள்ளது, UV லைட் உள்ளது, வேவ்லெங்த் வந்து 1800. ஓகேயா? அப்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு எலக்ட்ரான் எமிட் ஆகுது. அப்போது அதோட மேக்ஸிமம் எனர்ஜியை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா த்ரெஷோல்ட் வேவ்லெங்த் ஆஃப் லித்தியம் சர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. தட் இஸ் 4965 Armstrong. 4965 Armstrong. So we are going to calculate the maximum energy of electron emitted. இங்கிருந்து என்ன வருது, வேவ்லெங்த் 1800 Armstrong உள்ள வேவ்லெங்த் லித்தியம் சர்ஃபேஸ் மேலே பட்டு என்ன ஆகுது, எலக்ட்ரான் எமிட் ஆகுது. இந்த எமிட் ஆகக்கூடிய எலக்ட்ரானோட மேக்ஸிமம் எனர்ஜி ஒன்லி we are going to calculate. ஓகேயா? ஸோ நமக்கு தெரியும் ஒரு ஃபார்முலா Emax is equal to h nu minus h nu naught. இப்போது C is equal to nu lambda. Therefore nu is equal to C by lambda. Nu naught is equal to C by lambda naught. ஓகேயா? ஓகே, அப்போ இதுக்கு பதிலாக நியூக்கு பதிலாக நியூ நாட் பதிலாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். தட் இஸ் ஈக்குவல் டு ஹெச் இன்டு சி பை லேம்டா மைனஸ் ஹெச் இன்டு சி பை லேம்டா நாட். ஓகேயா? காமனாக என்ன இருக்குது, ஹெச்சி இருக்குது. அப்போ தட் இஸ் ஈக்குவல் டு ஹெச்சியை எடுத்து வச்சுட்டு 1 பை லேம்டா மைனஸ் 1 பை லேம்டா நாட். ஓகேயா? இப்போ நமக்கு எல்சிஎம் பார்க்கணும். ஓகேயா? ஹெச்சி இன்டு லேம்டா இன்டு லேம்டா நாட். ஓகேயா? லேம்டா இன்டு லேம்டா நாட், இங்கே லேம்டா நாட் மைனஸ் லேம்டா. ஓகேயா? இப்போது நான் லேம்டா நாட் மைனஸ் லேம்டா கண்டுபிடிச்சி வச்சுட்டேன். ஓகேயா? சப்ட்ராக்ட் பண்ணிட்டேன். லேம்டா நாட் வந்து என்ன 4965, லேம்டா 1800 சப்ட்ராக்ட் பண்ணால் 43165 வந்துச்சு. ஓகேயா? அதை அப்படியே எழுதிக்கலாம். அப்போ என்னோடய வேல்யூ சொல்கிறேன். Emax is equal to h 6.626 into 10 raised to minus 34. C velocity of light 3 into 10 raised to 8. Then lambda minus lambda lambda naught minus lambda 3165 into 10 raised to minus 10 divided by lambda 1800 into 10 raised to minus 10 lambda naught 4965 into 10 raised to minus 10. இதையும் அடிச்சுக்கலாமா? அடிச்சுட்டேன். ஓகேயா? இப்போது இதில் ஒரு -10, இதில் ஒரு +2 இருக்குது. அப்போ இதை அடித்தா எனக்கு என்ன கிடைக்குன்னா -8 கிடைக்கும். ஓகேயா? இப்போது -8. இப்போ என்னென்னா ஃபைனல் ஆன்சர் எப்போவுமே இந்த எலக்ட்ரான் வோல்ட்டில் தான் கொடுக்கணும். எனர்ஜி கண்டுபிடிக்க போகிறோன்னா ஃபைனல் ஆன்சர் எலக்ட்ரான் வோல்ட்டை கொடுக்கணும். எலக்ட்ரான் வோல்ட்டில் கொடுக்கணும்னா 1.6 into 10 raised to minus 19 கொண்டு டிவைட் பண்ணணும். அப்போது அதை நான் பிகினிங்லேயே நான் டிவைட் பண்ணிடுறேன். ஓகேயா? அப்போது இங்கே வந்து எனக்கு என்ன இருக்குது, மேலே பவர் எனக்கு இங்கே வந்து -8 இருக்குது. ஓகேயா? இங்கே ஒரு -19 இருக்குது. அப்போ என்னவாகும், -27. மேலே போகும்போது +27. இப்போது -34 + 8 அப்போ என்னென்னா -26. அப்போ என்னோடய பவர் என்ன, இது எல்லாம் அடித்து போக எனக்கு என்ன கிடைக்குன்னா 10 raised to +1 கிடைக்கும். ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன, பிறகு இதையும் நான் கேன்சல் பண்ணேன் 6. ஓகேயா? அப்போ எனக்கு என்ன எல்லாம் இருக்குது, 6.626 into 3165 into 10 raised to +1 divided by 6 into 4965 into 1.6. நான் 6.626க்கு பார்த்துருக்கேன், இதுக்கு லாகு பார்த்துருக்கேன். ஓகேயா? அடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு 6க்கு பார்த்துருக்கேன், இதுக்கு பார்த்து ஆட் பண்ணினா எனக்கு 4.6782. அப்போ நான் நியூமரேட்டர் வந்து டினாமினேட்டர் சப்ஸ்ட்ராக்ட் பண்ணுமா? அப்போ நியூமரேட்டர் இருந்தால் இருக்குது 4.3217, டினாமினேட்டர் இருந்தால் இருக்குது 46782. நான் சப்ட்ராக்ட் பண்ணால் பார் 1.6435 கிடச்சிது. ஓகேயா? இதுக்கு ஆன்டிலாக் பார்த்தோன்னா பார் 1 இருக்கிறதுனால என்னோடய ஆன்டிலாக் வந்து 0.4400. அப்போது நான் இங்கே என்ன எழுதுவேன், that is equal to 0.4400 into 10 raised to +1. +1 இந்த பாயிண்ட் வந்து இங்கே மூவ் ஆகும். ஓகேயா? அப்போ that is equal to 4.4 எலக்ட்ரான் வோல்ட்னு கிடைக்கும். அப்போது எமிட்டட் எலக்ட்ரான்ஸ், எனர்ஜி ஆஃப் எமிட்டட் எலக்ட்ரான் எவ்வளவு, 4.4 எலக்ட்ரான் வோல்ட். எலக்ட்ரான் வோல்ட். ஓகே, தேங்க்யூ.